ராம்நாடு வாசுதேவன் பாத்திர கடையில வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் 60% ஆஃபர்ல தராங்களா? ஆமாங்க, நம்ம ராம்நாடு வாசுதேவன்ல இந்த ரம்ஜானுக்கு 60% ஆஃபர் எக்ஸ்போ போட்டிருக்காங்க. பேனாசோனிக் குக்கரும் பேனாசோனிக் மிக்சரும் சேர்த்து 4999 தாங்க. பிரீத்தி இண்டக்ஷனும் பிரஸ்டீஜ் கிரானைட்டும் சேர்த்து 5299 தான். கிரீன் செஃப் குக்கர் 5 லிட்டரும் கிரீன் செஃப் இண்டக்ஷனும் சேர்த்து 2999 தாங்க. கிரீன் செஃப் இண்டக்ஷனும் கிரீன் செஃப் குக்கர் 3 லிட்டரும் சேர்த்து 2399 தான். பேனாசோனிக் பிளெண்டரும் பேனாசோனிக் குக்கரும் சேர்த்து 3799 தாங்க. பியான் காம்போ செட்டும் கர்லீஃப் இண்டக்ஷனும் 3499 தான். பேனாசோனிக் மிக்சர் ஏசியும் பேனாசோனிக் குக்கரும் 7499 தாங்க. பிரீத்தி இண்டக்ஷனும் பிரஸ்டீஜ் பிளாட்டினா பாப் கிச்சன் செட்டும் 5299 தாங்க. வியான் என்எஸ் காம்போ செட்டும் பிரீத்தி இண்டக்ஷனும் சேர்த்து 3699 தான். இந்த ஆஃபர் மார்ச் 18 இருந்து 28 வரை மட்டும் தாங்க. இப்பவே ராம்நாடு வாசுதேவன் பாத்திர கடைக்கு ஒரு விசிட்ட போட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஃபாலோ பண்ணு.